வாழ்க்கையில என்றைக்குமே ஞாபகம் வைக்கக்கூடிய ஒன்றாக ஒரு போர் விமானத்தின் பயணம் பதிவாகி இருக்குது. தேஜஸ் இந்தியாவினுடைய பெருமை, 140 கோடி இந்தியர்களினுடைய வலிமை, அது மாத்திரமல்ல திறமையின் வெளிப்பாடு என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளமான ட்விட்டர் பக்கத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் HAL நிறுவனம் செயல்பட்டு வருது. இந்த நிறுவனத்தில் தான் இந்திய விமானப்படைக்கு தேவையான விமான உதிரிபாகங்கள், எந்திரங்கள் உள்ளிட்டவைகள் தயாரிக்கப்படுகின்றன. சுயசார்பு இந்திய திட்டத்தின் கீழ் இலகு ரக போர் விமானங்களையும் HAL நிறுவனம் உருவாக்கி வருகின்றது. அந்த வகையில் புதிதாக தயாரிக்கப்பட்டு தற்போது இந்திய விமானப்படைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய இலகு ரக தேஜஸ் இரட்டை இருக்கை கொண்ட விமானத்தை, போர் விமானத்தை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சென்று பார்வையிட்டிருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் ஆராய்ந்திருக்கிறார் இந்திய பிரதமர். போர் விமானத்தின் பயணத்துக்கு பிறகு தனது ட்விட்டர் அதாவது எக்ஸ் தளத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஒரு விமானம், இது எப்பவுமே ஞாபகமா இருக்கும். தேஜஸ் இந்தியாவின் பெருமையாக இருக்குது. 140 கோடி இந்தியர்களினுடைய திறமையையும் பெருமையையும் வலிமையையும் வெளிப்படுத்துது என்று சொல்லியிருக்கிறார். இந்தியாவின் சென்னை ராஜீவ்காந்தி சாலை இந்திரா நகர் சந்திப்பில் 18 கோடிக்கும் அதிகமான இந்திய மதிப்பில் யூ வடிவிலான மேம்பாலம் திறந்து வைக்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் mkstalin தனது தலைமை செயலகத்திலிருந்து காணொலி ஊடாக திறந்து வைத்தார். சென்னையின் IT காரிடோர் என பழைய மாமல்லபுரம் சாலையாக இருந்த ராஜீவ்காந்தி சாலையை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர். அந்த சாலையில் போக்குவரத்து மேம்படுத்தும் மற்றும் ஒரு உட்கட்டமைப்பு வசதியான 18 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள யூ வடிவு மேம்பாலத்தை தான் பெருமையுடன் திறந்து வைத்ததாக தனது எக்ஸ் தளத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்திரா நகர் சந்திப்பில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாலமானது 237 மீட்டர் நீளமும் 12.5 மீட்டர் நீளமுள்ள 19 கண்களை கொண்டதாக காணப்படுகின்றது. இதனை கட்டுவதற்கான மொத்த செலவாக இந்திய மதிப்பில் 18.15 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கின்றது. இதன் பயனாக வாகனங்கள் டிராபிக் நேரத்திலே காத்திருக்கும் நேரம் 30 நிமிடம் வரை குறைவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த வாரம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஐரோப்பிய கவுன்சில் தலைவரும் முன்னாள் பெல்ஜிய பிரதமருமான சார்ல்ஸ் மிச்சல் மற்றும் ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் உர்சுலா வான் டெர் லயன் ஆகியோரை சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின்னர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கனடா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களுடனான உச்சி மாநாட்டின் போது புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது என குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு தூய்மையான பொருளாதாரத்தை உருவாக்குவது, காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவது, சிறந்த வேலை திட்டங்களை உருவாக்குவது போன்ற பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். பெல்ஜியமில் 2014 முதல் 2019 ஆண்டு காலப்பகுதியில் பிரதமராக செயற்பட்டிருந்த சார்ல்ஸ் மிச்சல் தற்போது ஐரோப்பிய கவுன்சில் தலைவராக பணியாற்றுகின்றார். சிக்னல் ஹில்லில் இருந்து முதல் அட்லாண்டிக் வயர்லெஸ் சிக்னல் பெறப்பட்ட வரலாற்று பதிவை குறித்த இடத்திலிருந்து ஞாபகப்படுத்தி தனது ட்விட்டர் பக்கத்தில் ஐரோப்பா மற்றும் கனடாவுக்கு இடையிலான உறவு வரலாற்று சக்தி வாய்ந்தது என தெரிவித்திருக்கின்றார். இரு தரப்புகளுக்கு இடையிலான சந்திப்பு குறித்து ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான் டெர் லயன் ஐரோப்பிய ஒன்றியமும் கனடாவும் ஏனைய பங்காளிகளுடன் உக்ரைனுக்கு வலுவான ஆதரவை பேணுவது இன்றியமையாததாக இருப்பதாகவும், உக்ரைனுக்கு மேலதிக ராணுவ உதவி மற்றும் பொருளாதார தேவை அவசியமாக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு ரஷ்யாவின் மீது அழுத்தத்தை தக்க வைத்துக் கொள்வதாகவும் அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றும் ஹமாஸ் போராளிகளினுடைய பயங்கரவாத தாக்குதலை வன்முறையாக கண்டிப்பதாகவும், இதனால் பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பாதிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் கனடா ஆகிய இரு தரப்புகளும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பது, காசாவிற்கு மனிதாபிமான உதவி வழங்குவது, இஸ்ரேல் பலஸ்தீன் ஆகிய இரு பகுதிகளிலும் அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு தொடர்ச்சியாக முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார்.